Hello friends, welcome back to Pink's Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம ஆரிகானோ ஜிஞ்சர் க்ளோவ் டீ எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ஹெல்தியான ஒரு ட்ரிங்க். உங்களோட இம்யூனிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். இது டெய்லி காலையில குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். உங்களோட weight loss அப்புறமா டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப ஈஸியா பண்ணிரலாம். ரொம்ப கம்மியான இன்கிரிடியன்ட்ஸ் தான் தேவை. சோ இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த டீயை போட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கார்டனுக்கு போய் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆரிகானோ லீவ்ஸ் பறிச்சுட்டு வந்துடலாம். ஒரு 4லேருந்து 5 இலைகள் மட்டும் பறிச்சுக்கோங்க. இதை நல்லா கழுகி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சாஸ் பேனில் 2 கப் அளவுக்கு தண்ணி சூடு பண்ணிடுங்க. ஃப்ளேமை கடைசி வரைக்கும் மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி லைட்டாக ஹீட் ஆனதும் நம்ம ஆரிகானோ லீவ்ஸை உள்ளே சேர்த்துடலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ 2 நிமிஷத்தில் இந்த ஆரிகானோ லீவ்ஸ் நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு பீஸ் அளவுக்கு இடித்த இஞ்சி அப்புறமா ஒரு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது அகெயின் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா பாயில் ஆகட்டும். நம்ம ஆட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த இன்க்ரீடியன்ஸோட ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லா எக்ஸ்ட்ராக்ட் ஆகிட்டுருக்கு. நம்ம இந்த டீக்கு எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்க போகிறது கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். பட் இந்த ஆரிகானோ ஜிஞ்சர் க்ளோவ் டீ எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியண்ட்டுமே இல்லாமலே சூப்பராக தான் இருக்கும். இப்போ 2 நிமிஷம் ஆயாச்சு. நம்ம ஆட் பண்ண இஞ்சி ஆரிகானோட ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. ஸோ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துருங்க. இது ஒரு 10 செகண்ட் போல் அப்படியே இருக்கட்டும். 10 செகண்டுக்கு அப்புறமா இந்த ஆரிகானோ ஜிஞ்சர் க்ளோவ் டீயை வடிகட்டிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். இதை காலையில் எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ரொம்பவே ஈஸியான ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க். டெய்லி குடிக்கும்போது உங்களோட இம்யூனிட்டி நல்லா பூஸ்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த ஆரிகானோ ஜிஞ்சர் க்ளோவ் டீ ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களுக்கு பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ரெசிபிஸ் இங்கிலீஷில் பார்க்கணுன்னா பிங்க்ஸ் கிச்சன் சேனலை பாருங்கள். சேனலோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.